Hello friends, welcome to Wife's Kitchen. மைக்ரோவெல்ல grill chicken செய்யறது எப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு முழு கோழி ஃபுல்லா நாங்க கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸ்கின்னோட இருந்தா இது நல்லா இருக்கும். சோ அதனால ஸ்கின்னோட வாங்கிட்டு வந்திருக்கோம். நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சியையும் பூண்டையும் அரைச்சு வச்சிருக்கோம். சோ அந்த பேஸ்ட். இது வந்து தயிர், கட்டி தயிர் மட்டும் தான் யூஸ் பண்ணணும், புளிக்காம இருக்கணும். அதனால கப் தயிர் யூஸ் பண்ணிருக்கேன். லெமன் வந்து நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது பாத்துக்கலாம். நான் ஒரு லெமனை கட் பண்ணி வச்சிருக்கேன், சீட் எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் இது சால்ட் தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இது வந்து பவுடர், என்னென்ன தூள்லாம் போடணும் அப்படின்னா வத்தப்பொடி, மஞ்சள் பொடி, பெப்பர் தூள், கரம் மசாலா தூள். இது தந்தூரி சிக்கனுக்கு மேக் பண்ண பவுடர். இது வந்து நம்மளுக்கு வெளியே ஷாப்லயே கிடைக்கும். ஸோ அந்த பவுடர், இந்த பவுடர் எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த பொடி எல்லாத்தையும் நம்ம ஃபர்ஸ்ட் இதுல போட்டு விரவிக்கலாம். இது வந்து நல்லா ஊறியும் போயிருக்கும். இப்போ 4 hours இதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்.
4 hours ஆயிடுச்சு. நம்ம ஃப்ரிட்ஜ்ல வச்சிருந்தோம். இப்போ எடுத்து 15 minutes வெளியே வச்சிருந்தேன். ஏன்னா அந்த சின்ன ஸ்பூனா தான் நம்ம வந்து குக் பண்ணும்போது நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக, உள்ளெல்லாம் நல்லா குக் ஆகணும்ன்றதுக்காக 15 minutes வெளியே வச்சிருக்கேன். இந்த சிக்கன் நல்லா மேரினேட் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம அவன்ல வச்சு கிரில் பண்றது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த சிக்கன் எடுத்து ஆக்சுவலா இந்த ஒரு ட்ரேல நம்ம ஃபாயில் பேப்பர் விரிச்சு வச்சிருக்கோம். சிக்கன் எடுத்து இந்த ஃபாயில் பேப்பர் மேலேயே நம்ம வச்சிடலாம். ஃபர்ஸ்ட் 15 minutes ஒரு பக்கமும், அடுத்த 15 minutes பின்னாடி பக்கமும் நம்ம வச்சு நம்ம கிரில் பண்ண போறோம். இதுல இப்ப நம்ம கீ அல்லது பட்டர் ஏதாவது அப்ளை பண்ணி நம்ம உள்ள வைக்க போறோம். அப்பதான் வந்து நல்லா இருக்கும். கீ தான் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா குழந்தைங்களுக்கு எல்லாம் நம்ம குடுக்கறதுனால கீ பட்டர் எதனால நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஆயிலை விட கீ அல்லது பட்டர் தான் இதுக்கு பெஸ்ட். இருக்கு பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.